ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உப்பு கறி பண்ணலாம் வாங்க. உப்பு கறி பண்ண 1/2 கிலோ சிக்கன் எடுத்துக்கலாம். சிக்கனை 2 தடவை தண்ணி விட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். அலசி வச்சுருக்க சிக்கனில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக கல்லுப்பு, 1 கப் தண்ணி சேர்த்து 10 நிமிஷம் நல்லா சிக்கனை ஊற விடுங்க. ஊறட்டும். 4 வரமிளகாய் எடுத்துக்கலாம். வரமிளகாவில் காம்பை கிள்ளிட்டு மிளகாவை கீறி உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை ஃபுல்லாக எடுத்துருங்க. விதைகளோடு போட்டு உப்பு கறி பண்ணும்போது சிக்கனில் அதிகமாக காரம் பிடிக்கும். இந்த விதைகளை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா சாம்பார் தாளிக்கும் போதும் மிளகாய் பொடி ரெடி பண்ணும்போதும் இந்த விதைகளை நீங்கள் சேர்த்துக்கலாம். வாங்க உப்பு கறி தாளிச்சிடலாம். உப்பு கறி தாளிக்க மண் சட்டி அடுப்பில் வச்சுக்கலாங்க. சட்டி நல்லா சூடானதும் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் சிக்கனை தாங்க சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். லைட்டாக மட்டும் இடிச்சா போதும். பொடி மாதிரி ஃபுல்லாக இடிச்சிட வேண்டாங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்க, சீரகம் மிளகு ரெண்டையுமே 1-2 மட்டும் ஆகிற மாதிரி இடிச்சு வச்சிருக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். மிளகாய் சேர்த்ததும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க விடுங்க. மிளகாய் கரிஞ்சு போகாமல் நல்லா செவந்து வரணும். நல்லா செவந்ததும் 1 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். இடிச்சு வச்சிருக்கக்கூடிய சீரகம் மிளகு சேர்த்துக்கலாம். எண்ணெயில் நல்லா பொரியட்டுங்க சீரகமும் மிளகமும். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததும் நல்லா வதக்கி விடுங்க. உப்பு கறிக்கு வரமிளகாய், சீரகம், மிளகு, இஞ்சி பூண்டு விழுது இது மட்டும்தாங்க நம்ம சேர்த்துருக்கோம். எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அதுதாங்க நல்லா சுவை கொடுக்கும். நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் கறி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டு அலசி வச்சுருக்க கறியை சேர்த்துக்கலாம். கறி சேர்த்ததும் நல்லா வதக்கி விடுங்க. மஞ்சத்தூள் கல்லுப்பு நம்ம சேர்க்கறதுனால கறி நல்லா வேக வேக நல்லா சாஃப்ட் ஆகுங்க. கறி நல்லா உருண்டு வந்துருச்சு. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்ததும் நல்லா பெரட்டி விடுங்க. பாருங்க, கறி நல்லா உருண்டு வந்திருக்கு. சிக்கன் வேகறதுக்கு தேவையான 1/2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததும் அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதி வரட்டும். 2 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. 2 நிமிஷம் கொதிச்சதும் சிக்கன் எடுத்து பார்க்கலாம். பாதி வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வேகணும். 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. 5 நிமிஷம் ஆனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணியும் நல்லா சுண்டிருச்சு. இந்த டைமில் வரமிளகாவை நல்லா அப்படி தேய்ச்சி விடுங்க. வரமிளகாவை நம்ம தாளித்து தண்ணி கொதிக்கும் போதே நம்ம தேய்ச்சி விட்டோம்னா மிளகாய் வேக வேக காரம் அதிகமாக இறங்கிரும். இறக்குறதுக்கு முன்னாடி நம்ம மிளகாய் தேய்ச்சி விடும்போது நல்ல சுவையை கொடுக்கும். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. அவ்வளோதாங்க, உப்பு கறி நல்லா வெந்துருச்சு. மல்லித்தலை தூவி உப்பு கறி இறக்கிடலாம். சுவையான உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. இது உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்துக்கு பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.